இந்த ஆன்டிபயோட்டிக் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை பவுடர் ஃபார்மில் வரும், ஸ்டெரைல் வாட்டர் தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ரெஃப்ரிஜரேட்டரில் 2 to 8 டிகிரிஸில் தான் ஸ்டோர் பண்ணணும். இந்த வெயில் காலத்தில் இது ரூம் டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணால் மருந்து வேலை செய்யாது. இப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு டவுட், வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம், அந்த டைமில் எப்படி ஸ்டோர் பண்ணுறது, எப்படி கொடுக்குறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, டேப்லெட், டிஸ்பர்சிபிள் டேப்லெட் ஃபார்மில் இதே மருந்து வரும், இதே ஸ்ட்ரென்த்தில். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அமாக்சிசிலின் கிளாவ்லானிக் ஆசிட் 228 mg இருக்கும். டேப்லெட்டும் அதே ஸ்ட்ரென்த், அமாக்சிசிலின் கிளாவ்லானிக் ஆசிட் 228 தான். ஸோ அதே டோஸ் தான், ஆனால் அதோட ஃபார்முலேஷன் மட்டும் வேற. அண்ட் இந்த டேப்லெட் வந்து டிஸ்பர்சிபிள் டேப்லெட் அப்படின்னா தண்ணியில் போட்டு நீங்கள் ஜஸ்ட் ஸ்பூனில் ஒரு கிண்டிங்கன்னா கரைஞ்சிரும். நீங்கள் அதை பொடிச்சு மிக்ஸ் பண்ணி அப்படிலாம் கொடுக்கணுன்ட்டே இல்லை, ஈஸியாக டிசால்வ் ஆகிடும். ஸோ இந்த டேப்லெட் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைனாலோ டாக்டர்கிட்ட இந்த மாதிரி ட்ரை பவுடருக்கு பதில் டிஸ்பர்சிபிள் டேப்லெட்டாக வாங்கிக்கோங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டேப்லெட் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னாலே நிறைய பேரண்ட்ஸ் ஐயோ அதெல்லாம் ஹெவி டோஸ் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, டோஸ் ஒன்று தான். நான் சொன்ன மாதிரி இப்போ அமாக்சிசிலின் எடுத்துட்டோம்னா ட்ரை ஃபார்மில் இருக்கும்போது அது 228 தான், டிஸ்பர்சிபிள் டேப்லெட்டும் 220 தான். ஸோ ஸ்ட்ரென்த் ஒன்று தான், அதோடைய ஃபார்முலேஷன் தான் வேறு. ஸோ டேப்லெட் கொடுத்தாங்கன்னா அதை தைரியமாக யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப சேஃப் தான். ஸோ இந்த டேப்லெட் இப்போ எப்படி கலக்கணும் அப்படின்னா, ஒரு 10 ml வரைக்கும் வாட்டர், க்ளீன் வாட்டர் நல்லா சுட வச்சு ஆற வச்ச தண்ணி எடுத்துகிட்டு டேப்லெட் இருக்குது இல்லையா, அந்த டேப்லெட்டை உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கனாலே அது டிசால்வ் ஆகிடும். அப்படியே ஸ்பூனை வச்சு ஒரு கலக்குனிங்கன்னா பாருங்கள், இந்த ட்ரை பவுடர் எப்படி தண்ணியில் மிக்ஸ்அப் பண்ணால் ஆகுமோ அதே மாதிரி இதுவும் நல்ல ஒரு யூனிஃபார்ம் மிக்சராக நல்லா டைல்யூட்டாக இருந்துடும். இதை அப்படியே டேரெக்டாக குழந்தைக்கு கொடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, டெம்பரேச்சர் பற்றின கவலையும் இல்லை.